வீட்டுக்கு ஒரு மரம். இக்கவிதையின் ஆசிரியர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். 1937 மதுரையில் பிறந்தவர். 30 ஆண்டு காலம் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர். இவரது கவிதை சிறப்பின் காரணமாக கவிக்கோ என்று அழைக்கப்பட்டவர். ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்காக 1999 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். பால்வீதி, நேயர் விருப்பம், சுட்டு விரல், பித்தன், முட்டைவாசிகள் என்பவை இவரது படைப்புகள். கவிக்கோ பாரதிதாசன் விருது, தமிழன்னை விருது, சாகித்ய அகாடமி விருது என்ற பல விருதுகளை பெற்றவர். கவிக்கோவின் வீட்டுக்கு ஒரு மரம் என்ற கவிதையை தான் நம்ம பார்க்க போறோம். வளர்க்க வேண்டியதையெல்லாம் வளர்த்தாகிவிட்டது, மரம்தான் பாக்கி, மரம் வளருங்கள் என்கிறார். நம்ம இந்த உலகத்துல எதெல்லாம் வளர்க்கணுமோ அதை எல்லாமே வளர்த்துட்டோம். உதாரணமா ஜாதி, மதம், இன வேறுபாடுகளை வளர்த்துட்டோம். ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் வளர்த்துட்டோம். நாம வளர்க்காம விட்டு போன ஒன்றே ஒன்று மரம்தான் பாக்கி. அந்த மரத்தையும் வளருங்கள் என்று கூறுகிறார். காட்டில் வளர்வதையெல்லாம் அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள், எனவே இனி வீட்டில் வளருங்கள் என்கிறார். காட்டுல வளர்ந்த மரத்தை எல்லாம் சுயநலவாதிகளும் சமூக விரோதிகளும் சட்ட விரோதமாக தங்களுடைய சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் வெட்டி காடுகளை அழிச்சிட்டாங்க. அதனால இனி வீட்டிலேயே மரத்தை வளருங்க, காடுகள்ல வளர்க்காதீர்கள் என்கிறார். வீடே இல்லையே என்கிறீர்களா? அப்படி என்றால் அவசியம் மரம் வளருங்கள், அதன் அடியிலே குடியிருக்கலாம். வீட்டுக்கு ஒரு மரத்தை வளர்க்க எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்றீங்களா? கவலைப்படாதீங்க, அப்படிப்பட்டவங்க தான் அவசியமா மரத்தை வளர்க்கணும். ஏன்னா அந்த மரத்தினுடைய நிழலிலே குடியிருக்கலாம் என்று கூறுகிறார். பிள்ளைகளை வளர்த்தால் சோறு கேட்பார்கள், வேலை கேட்பார்கள், எனவே மரம் வளருங்கள் என்கிறார். ஒரு பிள்ளையை பெற்று எடுத்தோம் அப்படின்னா அவர்களுக்கு சோறு போடணும், வளர்க்கணும், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வேலையை கூட வாங்கி தரணும். இதெல்லாம் பெற்றோர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது. ஆனால் மரத்தை வளர்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அது எதையும் எதிர்பார்க்காது. அதனால மரத்தை வளருங்கள் என்கிறார். வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வளர்ந்தால் போராட வருவான், இது அஹிம்சை நாடு, எனவே மரம் வளருங்கள் என்கிறார். வீட்டுக்கு ஒரு ஆண்மகனை வளர்த்தோம் அப்படின்னா நாட்டுக்காகவும் நாட்டு விடுதலைக்காகவும் போராடுவதற்காக வருவான். ஆனா இன்னைக்கு நம்முடைய நாடு அஹிம்சை நாடு, அதற்கு அவசியமே இல்லை, போராட்டத்திற்கு அவசியமே இல்லை. அதனால மரத்தை வளருங்கள் என்கிறார். வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி அவர்களை வளர்த்தீங்க, அவர்கள் காட்டில் மழை பெய்கிறது, நீங்கள் காய்ந்து போனீர்கள். அவர்களுக்கு வாங்கும் கரங்கள், மரங்களுக்கு கொடுக்கும் கரங்கள் என்கிறார். உங்களுடைய உழைப்பால ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் ஊழல் செய்பவர்களையும் வளர்த்து விட்டுட்டீங்க. அவர்கள் காட்டில் இன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது அவர்கள் இன்றைக்கு செல்வ செழிப்போட வசதி வாய்ப்புகளோட மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அவர்களை வளர்த்து விட்ட நீங்க இன்னைக்கு வறுமையிலும் துன்பத்திலும் காஞ்சி போய் இருக்கிறீர்கள். உங்களால வளர்ந்த அவர்களுக்கு எப்பொழுதுமே வாங்கக்கூடிய கரங்கள் தான், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கரங்கள் அவர்களுக்கு இல்லை. ஆனால் உங்களால் வளர்க்கப்பட்ட மரங்கள் கொடுக்கும் கரங்களை கொண்டவை. காயாகவோ கனியாகவோ இலையாகவோ கிளையாகவோ ஏதோ ஒரு வகையில் மரங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் மரங்களுக்கு கொடுக்கும் கரங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் வெயிலை தருபவர்கள், மரங்கள் நிழலை கொடுப்பவை, எனவே இனியாவது மரங்களை வளருங்கள் என்கிறார். அவர்கள் என்று இங்கு அவர் குறிப்பிடுவது உங்களால் வளர்ந்த ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான். அவர்கள் உங்களுக்கு துன்பம் வறுமை என்ற வெயிலை தருபவர்கள். ஆனால் உங்களால் வளர்க்கப்பட்ட மரங்கள் உங்களுக்கு நிழலை கொடுத்து உங்களுடைய களைப்பை போக்கக்கூடியவை. அதனால தான் சொல்றேன், இனிமேலாவது மரங்களை வளருங்கள் என்று கூறுகிறார்.
என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு சூடு சொரணை வந்தால் தடிகள் செய்யலாம். அதனால் சொல்கிறேன், மரங்களை வளருங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கண்டு என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு சூடு சொரணை, அதாவது கோபம் வரலாம். அப்படி கோபம் வந்து நீங்க வீறு கொண்டு எழும்போது உங்களுக்கு தடிகள் தேவைப்படலாம். அப்படிப்பட்ட தடிகளை செய்ய உங்களுக்கு மரங்கள் பயன்படும். அதனால் சொல்றேன், மரங்களை வளருங்கள் என்று கூறி முடிக்கின்றார். நன்றி.